உட்காந்துட்டு பாட்டு கேட்டுட்டு இருக்க. ட்ரக்ஸ் எடுக்கிறதே தப்புடா. நீ அண்டர் ஏஜ் வேற. எக்ஸசிவா ட்ரக்ஸ் எடுத்து இப்போ மூஞ்சிக்கு என்ன பண்ணி வச்சிருக்க பார்த்தல? மாஸ்கை கேட்டுட்டு எங்கேயாவது போக முடியுமாடா உன்னால? இப்படியோட சுத்த போற? நல்ல வேளை அம்மா அப்பா 4 மாசம் ஊர்ல இல்லை. அவங்க திரும்பி வந்து அவங்க கிட்ட என்னடா பதில் சொல்றது? டேய் உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், எதுவும் பேசுறா. நான் எழுத்தா உங்க மூக்கு அரிக்குதா?
பெட்ரோ, நீ வெளியே போகும்போது கேட்டை சாத்தாமே போயிட்ட. குக்கோ வேறு செயின் கட்டாமல் இருந்திருக்கு. அதுவும் வெளியே வந்து நம்ம தெருவில் இருந்த நாயெல்லாம்